இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய மலைக்காடு அப்படின்னா அமேசான் மலைக்காடு தாங்க. இந்த அமேசான் மலைக்காடு பிரேசில், கொலம்பியா, வெனிசுலா, கயானா, பிரெஞ்சு கயானா, பெரு அப்படின்னு ஒரு 7, 8, 9 கண்ட்ரி வரைக்கும் 70 லட்சம் சதுர கிலோமீட்டர் வரைக்கும் பரவி கிடக்கு. தங்க நகரத்தை தேடி போன ஸ்பெயின் நாட்டுக்காரங்க இந்த அமேசான் காட்டுக்குள்ள மனுஷனை விழுங்குற அளவுக்கு பாம்பு இருக்கிறதாவும் விஷ தண்ணி இருக்கிறதாவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த அமேசான் மலைக்காடு பல லட்சக்கணக்கான தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு புகலிடமாக தான் இருக்கு. இந்த அமேசான் மலைக்காட்டுக்குள்ள பல ஆச்சரியமான விஷயங்களும் மர்மங்களும் ஒளிஞ்சுதான் கிடக்கு. அப்படி ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போற அமேசான் பாயிலிங் வாட்டர், அதாவது கொதிக்கும் நீர். இந்த ஆற்றுல எனி டைம் தண்ணி கொதிச்சுக்கிட்டே தாங்க இருக்குது. அது ஏன்னு தெரியல. அதுக்கான காரணம் என்ன, அதை பற்றி அந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் சந்தோஷ். வெல்கம் டு காமன் டைரி. பெருநாட்டில் இருக்க மக்கள் தன்னோட குழந்தைகளுக்கும் அவங்களோட பிள்ளைகளுக்கும் இந்த அமேசான் கொதிக்கு மாறில் விழுற சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லாமே இறந்து போயிடுது அப்படின்னு சொல்லி வளர்த்துக்கிட்டே வராங்க. தன்னோட தாத்தா சொன்ன கதையை கேட்ட புவி வெப்பவியல் ஆராய்ச்சியாளரான ஆண்ட்ரோ ரிசோ இந்த கொதிக்கு மாற பற்றி தகவலை சேகரிக்க ஆரம்பிக்கிறாரு. புவி வெப்பவியலில் PhD படிச்சுட்டு இருக்க ஆண்ட்ரோ ரிசோ லீவு நாளில் தன்னோட குடும்பத்துக்கு வராரு. அங்கே தன்னோட அம்மா கிட்ட இந்த கொதிக்கு மாற பற்றி கேட்குறாரு. அவங்க அம்மாவும் ஆமாம் இப்படி ஒரு ஆறு இருக்குதான், அந்த தண்ணி எனி டைம் கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது, நானும் அப்பாவும் அந்த ஆற்றுல குளிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதையெல்லாம் கேட்ட ஆண்ட்ரோ ரிசோவுக்கு ஆர்வம் இன்னும் அதிகமாயிருச்சு. 2011 தன்னோட பயணத்தை தொடங்குறாரு. பல காடு மலை எல்லாத்தையும் கடந்து ஒரு வழியாக அந்த ஆற்றை கண்டுபிடிக்கிறாரு. அங்கே அவர் எதிர்பார்த்ததை விட அந்த தண்ணி ரொம்ப அதிகமாக கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. உடனே அவர் தன்னோட கையில் வச்சிருந்த தெர்மாமீட்டர் எடுத்து அந்த தண்ணியை கணக்கிடுறாரு. அது 76 டிகிரி செல்சியஸில் தண்ணி கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அந்த ஆற்றோட நீளத்தை கணக்கிடுறாரு. அது 624 கிலோமீட்டர் நீளமாக இருக்குது. அகலம் 30 மீட்டர் அகலம் இருக்குது. ஆழம் 6 மீட்டர் இருக்குது. இந்த ஆறு எதனால கொதிக்குது, அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றத ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு. பக்கத்தில் ஏதாவது எரிமலை இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறாரு. ஆனால் அங்கே எந்த ஒரு எரிமலையுமே கிடையாது. அந்த ஆற்றுலேருந்து ஒரு 800 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஒரு எரிமலை இருக்குது. அதனால அந்த எரிமலைக்கும் இந்த கொதிக்கும் ஆறுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆராய்ச்சியை கைவிட்டுறாரு. ஸ்னேதிம்பிக்ஸா இந்த ஆற்றோட பேர், அதாவது சூரியனோட வெப்பத்தில் தான் கொதிக்குது அப்படின்றது தான் பொருள். ஆனால் இந்த தண்ணி சூரியனோட வெப்பத்தில் கொதிக்கலை அப்படின்றத பல வருஷம் ஆராய்ச்சிக்கு அப்புறம் ஆண்ட்ரோ ரிசோ கண்டுபிடிக்கிறாரு. ஆன்டிஸ் மலை பகுதியிலேருந்து பெய்கிற மலையிலேருந்து தான் இந்த தண்ணியே உருவாகுது. புவி மேற்பரப்பில் உள்ள விரிசல்கள் புவி மைய பரப்பு வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ஜியோ தெர்மல் எனர்ஜி அந்த விரிசல் வழியாக அந்த தண்ணியை சூடாக்குது அப்படின்றத பல வருஷம் ஆராய்ச்சிக்கு அப்புறம் ஆண்ட்ரோ ரிசோ கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது அறிவியலில் விளக்க முடியாத ஒரு சக்தி, இதை நம்ம கண்டிப்பாக போற்றி பாதுகாக்கணும், இதை நம்ம அழியாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது ஆண்ட்ரோ ரிசோ சொல்கிறாரு. 2015 வரைக்கும் இந்த அமேசான் மலைக்காடு பச்சை பசேல்னு தாங்க இருந்துச்சு. இந்த அமேசான் மலைக்காட்டுக்குள்ளே பல தாவரம் விலங்குகள் எல்லாமே வாழ்ந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் 2022க்கு அப்புறம் இந்த அமேசான் மலைக்காடு கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு நம்ம பரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. இது மாதிரியான தகவல் வேணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.